ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு ஹோம்லி பிரின்சஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா குழந்தைக்குமே இந்த மாதிரி கோல்டு டைமில் இருக்கும்போது பால் வந்து எப்படி கொடுக்கலான்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ரொம்பவே இதை கொடுக்கறதுனால அவங்க பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ இந்த பால் செய்கிறதுக்காக நான் வந்து பசும்பால் நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிறேன். இந்த சூடான பாலில் நம்ம ஒரு 3 பொருள் ஆட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சுக்கு. இந்த சுக்கு வந்து சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு சளி தொல்லை, இருமல் தொல்லை இருக்கும்போது இதெல்லாம் கொடுத்திங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப வந்து இதமாக இருக்கும். இதோட நான் இனிப்பு சுவையும் அது மட்டும் இல்லாமல் இருமலை குறைக்கிறதுக்காகவும் நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இருமல் குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. அது வந்து இருமலை வந்து குறைக்கும். கூடவே வந்து குழந்தைங்க நல்லா இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்க்கறதுனாலையும் குழந்தைங்களோட சளி வந்து ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ணும். சளி இருமல் ரெண்டுமே வந்து நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கும். இப்போ நானே அஸ்வத் குட்டிக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முக்கியமாக இதை நைட் டைமில் கொடுக்கலாம். அப்படின்னா காலையில் தூங்கி எழுந்தது குழந்தைங்களுக்கு நல்ல இதமான சூட்டில் கொடுங்க. ஆற வச்சு கொடுக்காதீங்க. சூடாக கொடுக்கும்போது தான் இருமல் சளி இருக்கிற குழந்தைங்களுக்கு தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபீடிங் பாட்டிலில் கூட இதை நீங்கள் ஊற்றி குழந்தைக்கு கொடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு கொடுக்க வேண்டாம். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு இது தாராளமாக கொடுக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பால் வந்து சளி பிடிச்சிருக்கும் போது கொடுக்கலாமான்னு டவுட் இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்து பால் கொடுக்கலாம். எதனால் பால் கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னா, வெறும் பால் வந்து காய்ச்சி சக்கரை போட்டு கொடுப்பீங்களே அதுதான் கொடுக்கக்கூடாது. பட் பாலில் மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இந்த மாதிரி சுக்குலாம் கலந்த பால் வந்து தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வெறும் பாலாக கொடுக்கும்போது தான் குழந்தைங்களுக்கு கவம் கட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பால் மட்டும் கொடுக்கக்கூடாது. அதோட மஞ்சத்தூள், மிளகுத்தூள்லாம் சேர்த்து கொடுக்கலாம். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ல கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க பிடிக்கும்னா ப்ளீஸ் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்குறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.